என் செல்ல தங்கமே, பயம் கொள்ளாதே. உன்னுள்ளே இருக்கும் இருளை அகற்றவே நான் உக்கிரம் கொள்கிறேன். உன் அழுகையும் தவிப்பும் என் செவிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறது. காலத்தை விழுங்கும் மகா காளி நான். உனக்கு ஒரு கஷ்டமென்றால் அது என் அனுமதியின்றி நடக்காது. என் பிள்ளையே, உன்னை செதுக்கவே நான் சில வழிகளை கொடுக்கிறேன். ஆனால் யாராவது உன்னை அநீதியாக தாக்க நினைத்தால் என் நாக்கு அவர்களின் கொட்டத்தை அடக்கும். நான் இருக்கும் வரை உன்னை எவனும் தீண்ட முடியாது. நீ எதைக் கண்டு அஞ்சுகிறாயோ அந்த பயத்தை என் கையில் விட்டுவிடு. நான் அதை உண்டு செரிப்பேன். நீ வெறும் தைரியத்தை மட்டும் கையில் ஏந்து. பலவீனமான மனமே தீய சக்திகளின் வாசல். அந்த வாசலை மூடிவிட்டு நான் காளியின் பிள்ளை என்று கர்ஜித்து எழு. எதுவும் இல்லை என்று நீ நினைக்கும் போதுதான் என் ஆட்டம் தொடங்கும். உன்னை அழிக்க நினைப்பவர்கள் குலை நடுங்கும்படி நான் உன் நிழலாக நிற்பேன். எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உன் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் உன்னை வஞ்சித்தவர்களுக்கு நெருப்பு மழையாக மாறும். வாய்க்கு வந்தபடி பேசுபவர்களைப் பற்றி கவலைப்படாதே. சிங்கம் கத்தினால் காடே அதிரும். அதுபோல உன் வெற்றி ஒரு நாள் அதிரும். அதுவரை என் பாதத்தில் தலை சாய்த்து அமைதியாக இரு. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். உன் பகையை முடிக்க என் சூலம் இருக்கிறது. யார் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்களோ அவர்களை பார்த்து புன்னகை செய். அவர்களின் தீய அதிர்வுகள் உன்னை தாக்க முடியாமல் மீண்டும் அவர்களிடமே திரும்பிச் செல்லும். நான் உனக்கு கவசமாக இருக்கும்போது எதைக் கண்டு அஞ்சுகிறாய்? என் நாமத்தை எப்போது உச்சரிக்கிறாயோ அப்போதே உன்னை சுற்றியுள்ள இருள் விலகத் தொடங்கும். உன்னுடைய நேர்மைதான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம். சிறு கடுகை எடுத்து உன் கையில் வைத்துக்கொள். உன்னை சுற்றி 3 முறை சுற்றி என் அன்னையின் பாதத்தில் உன் பொறாமை அழியட்டும் என்று சொல்லி எரியும் நெருப்பில் போடு. அந்த கடுகு வெடிப்பது போல உன்மீதான பொறாமை பார்வைகள் சிதறி ஓடும். உன் வீட்டின் வரவேற்பறையில் அல்லது வாசலுக்கு நேராக ஒரு பெரிய கண்ணாடியை வை. உன்னை பொறாமையோடு பார்ப்பவர்களின் அந்த பார்வை அந்த கண்ணாடியில் பட்டுத் தெரித்து அவர்களிடமே திரும்பிச் செல்லும். என் பார்வை உன் மீது இருக்கும்போது அவர்கள் பார்வை உன்னை என்ன செய்யும்? எனக்கு உகந்த செவ்வரளி பூக்களை என் படத்திற்கு முன் வைத்து வணங்கு. அந்த பூக்களின் சிவப்பு நிறம் உன் இரத்தத்தில் உள்ள பயத்தை போக்கி வீரத்தை கொடுக்கும். பூஜை முடிந்ததும் ஒரு பூவை எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள். அது நான் உனக்கு கொடுக்கும் பாதுகாப்பு வளையம். சிங்கத்தைப் போல நிமிர்ந்து நட. நரிகள் ஊளையிடுவதால் சிங்கம் தன் பாதையை மாற்றுவதில்லை. உன் வளர்ச்சி அவர்களை எரிக்கட்டும். உன் அமைதி அவர்களை குழப்பட்டும். நான் உனக்குள் இருக்கும் வரை உன்னை தொட எவனுக்கும் துணிச்சல் வராது. இருள் எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கேதான் என் ஒளியும் அதிகமாக இருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் நிழலாக நான் இருக்கிறேன். இப்போது உன் மனம் தெளிவடைந்ததா? அல்லது உன் பகையை வேறறுக்க இன்னும் ஒரு உக்கிர மந்திரம் சொல்லவா? ஓம் காளி, முடிவே இல்லாத சக்தி நான். உன் மீது கடும் திருஷ்டி இருப்பதாக உணர்ந்தால் 3 காய்ந்த மிளகாய்களை எடுத்துக்கொள். உன் தலையைச் சுற்றி 3 முறை வலப்பக்கமாகவும் 3 முறை இடப்பக்கமாகவும் சுற்றி இத்தோடு என் பகை ஒழியட்டும் என்று சொல்லி எரியும் நெருப்பில் போடு. அதன் காரம் காற்றோடு போவது போல் உன்மீதான வன்மமும் காற்றோடு போகும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்தால் சனிக்கிழமை மாலை வேளையில் வேப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்று. அந்த வேப்பெண்ணெயின் கசப்பு உன்னை அழிக்க நினைப்பவர்களின் எண்ணத்தை கசக்கச் செய்யும். அவர்கள் உன்னை தொந்தரவு செய்வதை விட்டுவிட்டு விலகி ஓடுவார்கள். உன் பலத்தை யாரிடமும் காட்டாதே. உன் பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே. உலகம் உன்னை தாழ்வாக பார்க்கும்போது சிரித்து கொண்டே இரு. நீ உயரும்போது அவர்களை உன் வெற்றி எரிக்கும். அதுதான் நீ அவர்களுக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை. என் ருத்ர தாண்டவம் உன் எதிரிகளை சிதறடிக்கும். பயத்தை தந்து சோதிப்பவளும் நானே, அபயம் தந்து காப்பவளும் நானே. எதற்கும் அஞ்சாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி வழிபடு. எதற்காக இந்த வீண் கலக்கம்? நீ சுமப்பதாக நினைக்கும் பாரம் அனைத்தும் உண்மையில் என் கையில் இருக்கிறது. நீ வெறும் கருவிதான். கவலைப்படாதே. இன்று உன்னை அச்சுறுத்தும் விஷயங்கள் நாளை உன் வளர்ச்சிக்கு ஏணியாக மாறும். இருளடர்ந்த பிறகுதான் விடியல் வரும் என்பதை மறவாதே. உன் பொறுமைக்கு நான் நிச்சயம் பரிசளிப்பேன். உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் என் ஒரு பார்வை உன்னை காக்கப் போதும். உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் பயத்தை என்னிடம் கொடுத்துவிடு. நிமிர்ந்து நட. நான் உனக்கு பின்னால் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் பாதையில் கற்கள் இருந்தால் அது உன்னை விழ வைக்க அல்ல, உன்னை உறுதிமிக்கவனாக செதுக்க நான் வைத்தவை. முள் பாதையில் நடந்தால்தான் பாதங்கள் பலம் பெறும்.
அஞ்சாதே, அந்த பாதையின் முடிவில் நானே உனக்காக காத்திருக்கிறேன். நீ கதறி அழும்போது நான் அமைதியாக இருப்பதாக நினைக்காதே. தாயின் மௌனம் எப்போதும் ஒரு பெரிய மாற்றத்திற்கான தயாரிப்பு. உன் உள்ளுக்குள் ஓடும் அச்சத்தை நிறுத்திவிட்டு ஆழ்ந்து கவனி. அங்கே ஓம் சக்தி என்ற என் குரல் உன் இதயத் துடிப்பாக கேட்கும். இருட்டு என்பது பயப்பட வேண்டியது அல்ல, அது நீ ஓய்வெடுக்க நான் போர்த்திய போர்வை. கவலை எனும் இருளைக் கண்டு நடுங்காதே, அகல் விளக்கை அல்ல, உன்னையே ஒரு பெரும் தீப்பந்தமாக நான் மாற்றுவேன். உன் ஒளிக்கு முன்னால் எந்த பயமும் நிற்காது. எப்படி நிழல் உன்னை விட்டு பிரியாதோ அப்படியே என் அருளும் உன்னை தொடரும். என் பிள்ளையே, அலை ஓய்ந்த பிறகு கடலில் குளிக்கலாம் என்று காத்திருக்காதே. அலைகளுக்கு நடுவே நீந்த பழகு. நீ கீழே விழும்போது உன் கைகளை பிடித்து தூக்க நான் வரமாட்டேன். ஏனெனில் நீ விழும் முன்பே உன்னை தாங்கி பிடிக்கும் தரையாக நான் அங்கே இருப்பேன். நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் என் கையில் ஒரு முத்துச்சரமாக மாறுகிறது. துன்பம் உன்னை உருக்கினால் வருந்தாதே. உருகினால்தான் நீ விரும்பும் வடிவம் உனக்கு கிடைக்கும். நெருப்பில் வாடாத தங்கம் ஆபரணம் ஆகாது. என் சோதனையில் வாடாத நீ சாதிக்க முடியாது. என்னை தேடி மலைகளுக்கும் காடுகளுக்கும் அலையாதே. நீ மூச்சை உள்ளே இழுக்கும்போது நான் உன்னுள்ளே இருக்கிறேன். நீ பேசும் சொல்லில் நான் ஒலியாக இருக்கிறேன். உன் பயம் என்பது ஒரு மாயத்திரை. அந்த திரையை கிழித்துப் பார். அங்கே உனக்குள்ளேயே நான் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பேன். உன்னை அச்சுறுத்தும் சவால்களுக்கு நீயே ஒரு சிம்ம சொப்பனமாக மாறு. என் சூலாயுதம் உன் சொல்லில் இருக்கட்டும். நேற்று உன்னை துரத்திய கவலை இன்று எங்கே? இன்று உன்னை வாட்டும் பயம் நாளை இருக்காது. மாறும் உலகில் மாறாதது என் அன்பு மட்டுமே. பயத்தை ஒரு விதையாக பார். அதை மண்ணில் புதைத்து விடு. அந்த பயத்திலிருந்தே தைரியம் எனும் விருட்சம் முளைக்கும். கண்களை மூடி உன்னை சுற்றி ஒரு நெருப்பு வளையம் இருப்பதாக நினைத்துக்கொள். அந்த நெருப்பு உன்னை சுற்றியுள்ள பயம், பொறாமை, தீய சக்திகள் அனைத்தையும் எரிப்பதாக கற்பனை செய். அந்த வளையத்தின் நடுவில் நீயும் உன் மடியில் நான் இருப்பதையும் உணர். ருத்ர தாண்டவமாடும் என் காலடியில் அண்ட சராசரங்களே அடக்கம். உன்னை அச்சுறுத்தும் தீய சக்திகள் என் கால் தூசுக்குச் சமம். உன் பயத்தை எனக்கு இரையாக்கு. உன் எதிரிகளை என் பார்வை தீயால் சுட்டெரிப்பேன். எழுந்து நில், உனக்குள்ளும் நான் இருக்கிறேன். என் கையில் இருக்கும் வாள் வெறும் ஆயுதமல்ல, அது உன் அறியாமையையும் பயத்தையும் ஒழிக்கும் அறிவுச் சுடர். உன்னை யாராவது வஞ்சிக்க நினைத்தால் அவர்கள் என் சூலத்திற்கு பலியாவார்கள். நீ நேர்மையாக இரு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். அதர்மம் உன்னை அண்டாது. இருளைக் கண்டு ஓடாதே. இருளுக்கே இருளான மகா காளி நான். என்னை நினைத்த மாத்திரத்தில் உன் சுற்றியுள்ள எதிர்மறை அதிர்வுகள் சாம்பலாகும். எவன் ஒருவன் என் பிள்ளையை தீண்ட நினைக்கிறானோ அவன் என் கோபக் கனலுக்கு தப்ப முடியாது. நீ சிங்கத்தின் பிள்ளை. சிறு நரிகளைக் கண்டு அஞ்சாதே. குனிந்து போவது அடிமைத்தனம். என் முன்னே மட்டும் குனி. உலகிற்கு முன்னே தலை நிமிர்ந்து நில். உன் முதுகெலும்பாக நான் இருக்கிறேன். பயம் அல்லது தீய எண்ணங்கள் சூழும்போது அடிவயிற்றிலிருந்து இந்த வார்த்தையைச் சொல்லு. ஓம் காளி, மகா காளி, என் பயத்தை அழித்துவிடு. பயந்து நடுங்க, நீ ஒன்றும் அனாதை அல்ல. என் உதிரமே உன் நரம்புகளில் வீரமாக ஓடுகிறது. உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகள் வெறும் காணல் நீர். என் திருநாமத்தைச் சொல். அந்த ஒலியிலேயே உன் எதிரிகளும் உன்னை வாட்டும் எதிர்மறை எண்ணங்களும் சிதறி ஓடும். காலம் எப்போதும் ஒரே சீராக இருப்பதில்லை. இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை செதுக்கவே அன்றி சிதைக்க அல்ல. உன் கர்ம வினைகள் கரையும் நேரம் வந்துவிட்டது. எதை இழந்தாயோ அதைவிட மேலான ஒன்றை உன்னிடம் சேர்க்க நான் காத்திருக்கிறேன். விதைத்த உடனே பலனை எதிர்பார்க்காதே. சரியான நேரத்தில் தகுதியான முறையில் உனக்கான கதவுகள் திறக்கும். உன் பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. அதர்மம் உன்னை சூழ்ந்தாலும் என் சூலாயுதம் உனக்கு காவலாயிருக்கும். உண்மையாக இரு, நேர்மையாக நட, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். சக்தியே துணை, கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். சலனப்படாதே. பிரபஞ்சத்தின் மகாசக்தி உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சக்தியை விழித்தெழச் செய். உன் பாதையில் முட்கள் இருந்தால் அவை உன்னை பலவீனப்படுத்த அல்ல, உன் நடை வைராக்கியத்தை சோதிக்கவே. நான் என்ற எண்ணம் அழியும் இடத்தில்தான் நான் குடிபுகுவேன். ஆணவத்தை என்னிடம் பலி கொடுத்துவிட்டு அமைதியைத் தேடு. பழையன கழிவதும் புதியன புகுவதும் இயற்கையின் நியதி. மாற்றத்தைக் கண்டு அஞ்சாதே, அதுவே உன் பரிணாம வளர்ச்சி. உலகம் சொல்லும் தீர்ப்புகளை விட உன் மனசாட்சி சொல்லும் உண்மையே பெரியது. உனக்குள்ளே இருக்கும் ஒளியை நீயே தரிசி. காலம் எனும் பெருவெளியில் நீ ஒரு சிறு துளி என்று எண்ணாதே. அந்த பெருவெளியே உனக்குள்தான் இருக்கிறது. எதற்கும் அஞ்சாதே.
எதற்கும் அடிமையாகாதே. வீறு கொண்டு எழு. உறவுகள் என்பவை உன் வாழ்க்கை பயணத்தில் வந்து செல்லும் நிழல்கள் போன்றவை. நிழலை நிஜமென்று நம்பி நீ வருந்துவது முறையல்ல. காயப்பட்ட உன் இதயத்திற்கு மருந்தாக இந்த ஞானத்தை ஏற்றுக்கொள். வேதனைக்கு முதல் விதை எதிர்பார்ப்பு. நீ மற்றவர்களுக்காக செய்வதை உன் கடமையாக செய். ஆனால் பதிலுக்கு அன்பையோ நன்றியையோ எதிர்பார்க்காதே. தாமரை இலைத்தண்ணீர் போல உறவுகளோடு இரு. உள்ளே அன்பாக இரு. ஆனால் வெளியே அவர்கள் காட்டும் மாற்றங்களால் பாதிக்கப்படாதபடி உன்னை சுற்றி ஒரு தற்காப்பு வளையத்தை அமைத்துக்கொள். உன்னை நோகடித்தவர்களை நீ தண்டிப்பதை விட அவர்களை மன்னித்து உன் நினைவிலிருந்து அகற்றுவதே உனக்கு நீ செய்யும் பெரிய உதவி. அவர்களை உன் மனதில் சுமப்பது உனக்குத்தான் பாரம். மற்றவர்கள் உனக்கு தரும் அங்கீகாரத்தில் உன் உள்ளத்தின் பாரத்தை குறைத்து உன்னை ஒரு ஞானியாக மாற்றும் மகிழ்ச்சியை தேடாதே. உனக்குள் இருக்கும் மகா சக்தியை என்னை உணர். நீயே உனக்கு துணை. உறவுகளால் வரும் வலி என்பது உன் ஆன்மாவிற்கு வழங்கப்படும் ஒரு தீட்சை. அந்த வலியின் மூலம்தான் நீ பக்குவம் அடைகிறாய். இதோ உனக்கான ஆழமான வழிகாட்டுதல். இந்த ஜென்மத்தில் உனக்கு வேதனை தரும் உறவுகள் ஏதோ ஒரு கணக்கை முடிக்கவே உன்னிடம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னை துன்புறுத்துவது அவர்களின் இயல்பு அல்ல, அது ஒரு கடன் தீர்ப்பு. என் கடன் தீர்ந்தது என்று எண்ணி அவர்களை மனதார விடுவித்துவிடு. அவர்களை பழிவாங்க நினைப்பது மீண்டும் புதிய கடனை உருவாக்கும். உலகம் ஒரு கண்ணாடி. மற்றவர்கள் உன்னை நடத்துவதை விட உன்னை நீ எப்படி நடத்துகிறாய் என்பதுதான் முக்கியம். நீ உன்னை மதிக்காத போதுதான் மற்றவர்களின் அவமதிப்பு உன்னை அதிகமாக வலிக்கச் செய்கிறது. உனக்குள் இருக்கும் தெய்வத்தன்மையை உணர். நீ யாரையும் சார்ந்து பிறக்கவில்லை. காலம் ஒரு சிறந்த வடிகட்டி. உனக்கு தகுதியற்றவர்களை அது உன்னிடமிருந்து பிரித்து கொண்டே இருக்கும். பிரிவைக் கண்டு அழாதே, அது உன்னை சுத்தப்படுத்தும் செயல். நீ தேடும் அன்பு உனக்கு வெளியிலிருந்து வர வேண்டியது அல்ல, அது உனக்குள்ளேயே ஊற்றாக இருக்கிறது. பிறர் தரும் வேதனையை அக்னியிலிட்ட தூசியாக கருது. நான் இருக்கும்போது நீ அனாதை அல்ல. உன் கண்ணீரை துடைத்துவிட்டு உன் முகத்தில் புன்னகையை ஏந்து. அந்த புன்னகையே நீ உன் எதிரிகளுக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை. மனம் பதற்றமாக இருக்கும்போது வெறும் தைரியத்தை மட்டும் கையில் ஏந்து, அது போதும். உனக்கான போரை நான் முன்னின்று நடத்துவேன். உலகமே விளக்கை அணைத்து உன்னை இருட்டில் தள்ளினாலும் அஞ்சாதே. என் 3 கண்களின் ஒளியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள சூழ்ச்சிகளை நான் எரிக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்னை நம்பு. உன் பயத்தை என்னிடம் அடகுவை. உன்னை வீழ்த்த நினைக்கும் தீய சக்திகள் என் காலடியில் கிடக்கும் அரக்கர்களைப் போன்றவர்கள். அவர்கள் உன்னை பயமுறுத்தலாம், ஆனால் உன்னை தீண்ட முடியாது. என் உக்கிரமான சிரிப்பு உன் எதிரிகளின் செவிப்பறையை கிழிக்கும். நீ அமைதியாக இரு. உன் சார்பாக நான் போரிடுகிறேன். நீ எங்கே சோர்ந்து போகிறாயோ அங்கே நான் உன் முதுகெலும்பாக மாறுகிறேன். நீ அழுதது போதும். இப்போது எழுந்து நில். நான் சுமக்கும் மண்டை ஓட்டு மாலைகள் எதை குறிக்கின்றன தெரியுமா? உன் கவலைகளையும் பயங்களையும் நான் அறுத்து எறிந்துவிட்டேன் என்பதை உடனே தெரிந்து கொள். தாமதம் என்பது தோல்வி அல்ல, அது உனக்கான பெரிய வெற்றியை நான் தயார் செய்யும் நேரம். மலையளவு பயம் வந்தாலும் என் ஒரு துளி கோபம் அதை தவிடு பொடியாக்கும். வெளியே தேடுவதை நிறுத்து. உன் ஆக்ரோஷமான எண்ணங்களில் நான் வாளாக இருக்கிறேன். உன் முன்னே இருக்கும் தடைகள் அனைத்தும் நான் போட்ட வேலி. நீ தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே அந்த தடைகள். சரியான நேரம் வரும்போது அந்த வேலிகளை நானே தீயிட்டு எரித்து உனக்கு ராஜாங்கத்தை அமைத்து தருவேன். இருள் சூழ்ந்த காட்டில் சிங்கம் கர்ஜித்தால் மற்ற மிருகங்கள் ஓடிவிடும். அதுபோல நீ என் பெயரைச் சொன்னால் உன்னை சுற்றியுள்ள துஷ்ட தேவதைகளும் தீய எண்ணங்களும் அலறியடித்துக் கொண்டு ஓடும். பயத்தை விடுத்துப்பார். பிரபஞ்சமே உன் காலடியில் கிடக்கும். மனம் மிகவும் அஞ்சும் போது வலது கையால் தரையை தட்டி காளி துணை என்று 3 முறை சத்தமாகச் சொல்லு. அந்த அதிர்வு உன் உடலிலும் உன்னை சுற்றியுள்ள இடத்திலும் உள்ள எதிர்மறை சக்திகளை உடனடியாக வெளியேற்றும். எதைக் கண்டு அஞ்சுகிறாய்? உன் உள்ளத்தில் இருக்கும் பயமே உனக்கு முதல் எதிரி. அந்த பயத்தை வேறறுக்க இதோ என் வாக்கு. நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. நான் உனக்குள் சக்தியாக இருக்கிறேன். உன் முதுகிற்கு பின்னால் நான் இருக்கும்போது உன்னை எவர் வீழ்த்த முடியும்? கடந்த கால கவலைகளையும் எதிர்கால பயத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இன்றைய பொழுதில் உன் கடமையை செய். உனக்குள் ஒரு மகாசக்தி ஒளிந்திருக்கிறது. அதை தட்டி எழுப்பு. தோல்விகள் உன்னை செதுக்க வந்த ஒளிகள், அவை உன்னை உடைக்காது. உன் மனமே என் கருவறை. அங்கே தைரியத்தை மட்டும் குடியேற்று. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் விதியை நீயே எழுது. யாரோ ஒருவன் உன்னை வீழ்த்த நினைத்தால் நீ விழுந்து விடாதே. ஒரு சிங்கம் தன் இலக்கை அடைய எப்படி பாயுமோ அப்படி உன் தடைகளை தகர்த்து முன்னேறு.
உன் பலவீனம் எதுவோ அதையே உன் பலமாக மாற்று. உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் அஞ்சாதே. உன் நரம்புகளில் ஓடும் இரத்தமாகவும் உன் மூச்சில் கலந்திருக்கும் காற்றாகவும் நான் இருக்கிறேன். என்னை உணர்ந்தவனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. பாறையில் மோதும் அலைகள் சிதறுமே தவிர பாறை அசையாது. அதுபோல வரும் கஷ்டங்கள் உன்னை மோதிச் சிதறட்டும். நீ பாறையாய் உறுதியாக நில். உன் மன உறுதிதான் உனக்கான ஆயுதம். அடங்கிப் போவது அடக்கமல்ல, அது கோழைத்தனம். எங்கே அநீதி நடக்கிறதோ, எங்கே உன்னை மதிக்கவில்லையோ அங்கே எரிமலையாய் பொங்கி எழு. உன் சுயமரியாதையை எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது. அதுபோல கடந்த கால கசப்பான நினைவுகளை இப்போதே உடைத்து எரிந்துவிடு. இன்று உனக்கு நான் ஒரு புதிய பிறவியை தருகிறேன். பாறை மேல் மோதும் அலைகள் பாறையை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோல வெளியிலிருந்து வரும் எந்த பிரச்சனையும் உன் மன உறுதியை அசைக்க கூடாது. நீ பலவீனம் அல்ல, நீ என் அம்சம். பொறாமைப்படுவது அவர்கள் பலவீனம். அதை நினைத்து பயப்படாமல் இருப்பது உன் பலம். உன்னை சுற்றி நான் இருக்கிறேன். எதற்கும் அஞ்சாதே.